எல்லாருக்கும் வணக்கம். 3000 ஃபேமிலி பேக் வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே லிங்க்ல கொடுக்குறோம், அதையும் பாருங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அதே மாதிரி 5000 ஃபேமிலி பேக் அதோட அன்பாக்சிங் வீடியோ நீங்க பாருங்க. சின்ன பசங்கள இருந்து பெரிய வெடிக்கிற வெடி எல்லாமே உள்ள இருக்கும். வாங்க அது ஓனா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 2K வாலா, இது ஒரு பாக்ஸ். ஹெலிகாப்டர், இது ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். டபுள் கலர் வரும், ரெட் அண்ட் கிரீன். டபுள் கலர் நல்லா கேட்டு போகும். இது ஒரு பாக்ஸ். அதே மாதிரி டாப் கன் மொத்தம் இதுல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். கிராக்கிங் சவுண்டோட சின்ன பசங்க நல்லா கேஜெட் கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப். இது சூப்பரா இருக்கும், நல்லா விரும்பி இருக்கும். இது ஒண்ணு. கிரவுண்ட் செக்கர் டீலக்ஸ், ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். மேஜிக்கல் பீகாக், 5 ஃபெதர் பீகாக்னு சொல்லுவாங்க, அந்த டைப்ல இது ஒரு பாக்ஸ். இது ஒன்று உள்ள இருக்கும். பேப்பர் பாம் 1/4 கிலோ, இது ஒரு பீஸ். கிளிட்டரிங் சவர், இதுல 5 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். அக்னி பாம், இது ஒரு இதுல 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். ஸ்மோக், ரெயின்போ ஸ்மோக் சொல்லுவாங்க, ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 3 பீஸ் இருக்கும். 3 டிஃபரெண்ட் கலர் வரும். இது ஒரு பாக்ஸ். 4x4 வீல், இது ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். லோட்டஸ் டைப்ல சுத்தம் சொல்லுவாங்க, அந்த டைப். இது ஒரு பட்டர்ஃப்ளை, இது ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 10 பீஸ் இருக்கும். இதுவும் டபுள் கலர் ஃபங்க்ஷன், ரெட் அண்ட் கிரீன் வரும். ஆர்எஸ்ஆர் பிராண்ட்ல கார்ட்டூன் சவர், இந்த பாக்ஸ்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். 4 அடி சாட்டை, இது ஒரு பாக்ஸ், 10 பீஸ் இருக்கு. ஸ்னேக் டேப்லர், இது ஒரு பாக்ஸ். இதாங்க இதுல ஸ்பெஷல் 100 டீலக்ஸ், இது ஒரு பீஸ். ரைடர், மேல போய் கிராக்கிங் பண்ணுவோம், அந்த டைப். இது ஒண்ணு. ஸ்பின்னர் கம்பரன்னு சொல்லுவாங்க, அந்த டைப். இதுவும் டபுள் ஃபங்க்ஷன் தான், ரெட் அண்ட் கிரீன்ல வரும். இது ஒரு பாக்ஸ். ஸ்டார்வோல் பிராண்ட்ல இருந்து இந்த வருஷம் நியூவா பண்ணிருக்கோம் மியூசிக்கல் ராக்கெட், விசிலிங் ராக்கெட் சொல்லுவாங்க, அந்த டைப். இதுல 5 பீஸ் இருக்கு. இது ஒரு பாக்ஸ். காலிஸ் பிராண்ட்ல இருந்து ஸ்பின்னர் ஸ்பெஷல் பிளாஸ்டிக் குப்பி, அந்த டைப்ல ஒரு பாக்ஸ். இது ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். டைமிங் ஆகும். இது ஒரு பாக்ஸ். 100 வாலம், இது ஒரு பீஸ். எலக்ட்ரிக் ஸ்டோன், இது ஒரு பண்டல். 15 cm கலர், 2 பாக்ஸ். 15 cm எலக்ட்ரிக், 2 பாக்ஸ். இது ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். 7 ஷாட் கலர், இது ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். டோரா சிங்கர் மினி சைரன் சொல்லுவாங்க, அந்த டைப்ல. இது ஒரு பாக்ஸ். இதுவும் டபுள் ஃபங்க்ஷன் தான், ரெட் அண்ட் கிரீன் வரும், வித் சைரன் சவுண்ட் வரும். இது ஒரு பாக்ஸ். வாட்டர் குயின், இது ஒரு பீஸ். கை வச்சா சுடான்னு சொல்லுவாங்க, அந்த டைப். இது ஒண்ணு. ட்ரை கலர் ஃபவுண்டைன் வித் கிராக்லிங் கூட ஒரு பாக்ஸ் மொத்தம் 5 பீஸ் இருக்கும். 3 கலர்ல நல்லா ஹைட் வரும், வித் கிராக்லிங் கூட நல்லா சவுண்ட் இருக்கும். இது ஒண்ணு. அப்புறம் கிட்கேட் சிட்டுப்புட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த டைப்ல. இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும்.
கிளாசிக் பாம், இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். அலாட்லா மேஜிக் குப்னு சொன்னாங்க, அந்த டைப்ல இது ஒண்ணு. இது டைமிங் நல்லா இருக்கும். 1.5 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 நிமிஷத்துக்கு கிட்ட வரும். இது ஒண்ணு. எஸ்பிடில இருந்து ராயல் கிளான்னு சொல்லுவாங்க, இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல வந்து மொத்தம் 5 பீஸ் இருக்கும். இது ஒண்ணு. இது சவர் டைப், இது ஒண்ணு. அமேசிங் ஃபால்ஸ் ஃப்ளோர் பாட் டைப், ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும். ஹெயிட் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். இது ஒண்ணு. காலிஸ்ல இருந்து ஃப்ளோர் பாட் அசோகா, இது ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். இது டைமிங் நல்லா இருக்கும். இது ஒண்ணு. அப்புறம் எஸ்பிடில இருந்து ஒண்டர் 2.1, அதாவது 2-in-1 ஃபங்க்ஷன், இது ஒரு பீஸ். அப்புறம் ஓல்ட் இஸ் கோல்டு, சின்ன பசங்க விரும்பி வெடிக்கிறது. ஓல்ட் இஸ் கோல்டு, இது ஒரு இதுல 25 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ். அப்புறம் அதே மாதிரி கலர் கோட்டி, இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும். இது ஒன்று. டின் ஃபவுண்டைன்ல ஒன்று, கூல் ட்ரிங்க்ஸ் டின், அதுல அந்த டைப்ல இது ஒன்று. இது ஒரு பீஸ். ஸ்டாரோல இருந்து மணி இன் த பேங்க், இது ஒரு பீஸ். ஆர்எஸ்ஆர் பிராண்ட்ல இருந்து பென்டா மேஜிக், மொத்தம் உள்ள 5 பீஸ் இருக்கும். 5மே ஒவ்வொரு கலர்ல வந்து மேல வந்து ஸ்டைல்ஸ் ஆக்கலாம், மேல போய் நல்லா வெடிக்கும். மல்டி கலர்ல தான் வெடிக்கும், நல்லா கொடை மாதிரி வெடிக்கும், அந்த டைப் தான். இது ஒண்ணு. போட்டோ ஃபிளாஷ், இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல வந்து 5 பீஸ் இருக்கும். இது ஒண்ணு. இப்போ நம்மகிட்ட 2 பிஜிலி உள்ள போட்டிருக்கோம். ரெட் பிஜிலி ஒன்று, ஸ்ட்ரிப்டு பிஜிலி, வரி பிஜிலின்னு சொல்லுவாங்க, அந்த டைப் ஒன்று. ரெண்டுமே 100 பீஸ் தான். இது ஒரு பாக்கெட், இது ஒரு பாக்கெட் வச்சிருக்கோம். ஆர்எஸ்ஆர்ல இருந்து பைப், சிங்கிள் பைப் ஒன்று வச்சிருக்கோம். வித் கிராக்லிங்கோட இது நல்லா மேலே போய் இருக்கு, நல்லா இருக்கு. இது ஒன்று. அப்புறம் லிங்கால இருந்து டிஸ்கோ சவர், மல்டி கலர் சவர், இது ஒரு பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல மொத்தம் 5 பீஸ் இருக்கு. இது ஒன்று. பிஏடில இருந்து 3 பீஸ் 2 இன்ச் ஃபேன்சி 3 பீஸ், இது ஒரு பாக்ஸ். காலிஸ் பிராண்ட்ல இருந்து 4 இன்ச் லட்சுமி, ஒரு 10 பாக்கெட், ஒரு பண்டல். இது ஒன்று. வின்ஸ்டார்ல இருந்து 60 மல்டி கலர் ஷாட், இது ஒன்று. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது 5000 ரூபாய் பேக் பண்ணிருக்கு. எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம், நம்பி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு எப்படின்னா இப்போ ஆர்டர் பண்ண மொத்தத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். அதாவது நீங்கள் லாஸ்ட் டைம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு நேரம் எங்கள் ஸ்டாக் இருக்காது. அப்போ வந்து நாங்கள் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவோம், இந்த மாதிரி 1-2 ஐட்டம் உங்களுக்கு எங்கள்கிட்ட இல்லை, அதுக்கு பதில் நான் வந்து உங்களுக்கு அல்டர்னேட்டிவாக வேறு ஐட்டம் போடுவோம் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் ஸ்டாக் இருக்கும், அது வரைக்கும் நான் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். பாக்ஸ் எதுவுமே டேமேஜ் ஆகி வராது, உங்களுக்கு நீட்டாக வரும். நீட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு